தும்மல். எல்லாரும் யோசிங்க, தும்மல் எப்போ வரும்? காலையில் வாக்கிங் போனால் யாராவது பெருக்கிட்டு இருந்தால் தும்மல் வரும். சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கம் போனீங்கன்னா தும்மல் வரும். சட்டியில் அடுப்பில் நல்லா காரமாக ஏதாவது சமையல் பண்ணும் பொழுது மூக்கு வழியாக போனால் தும்மல் வரும். மூக்கு பொடி எடுத்து தூக்கி வீசுகிறேன், தும்மல் வரும். ஒட்டடை அடிக்கும் போது தும்மல் வரும். பழைய துணி எடுத்து ஒத்தட்டா தும்மல் வரும். எல்லாரும் யோசிங்க, தும்மல் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, மூக்கு வழியாக இந்த காற்றுல தூசு இருக்கு இல்லையா, தூசு, குப்பை, கோலம், பாக்டீரியா, வைரஸ், இதில் ஏதாவது ஒன்று மூக்கு வழியாக உள்ளே போய் நுரையீரல் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ உதாரணத்துக்கு ஒரு 40 தூசு உள்ளே போயிடுச்சு நுரையீரலில். இந்த நுரையீரல் என்ன பண்ணு தெரியுமா? நுரையீரலுக்குள்ளே எப்போவாவது ஆபத்து வந்துச்சுன்னா நுரையீரல் பயந்து போய் நம்ம உடம்புல ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும். யார் அந்த டாக்டர் தெரியுமா? பிட்யூட்ரி சுரப்பி. ஒட்டு வைக்கிற இடத்துல உள்ள ஒரு சுரப்பி இருக்கு, அதுக்கு பேர் பிட்யூட்ரி சுரப்பின்னு பேர். அவருக்கு பேர் மாஸ்டர் கிளாண்ட். அவர்கிட்ட நமது நுரையீரல் இன்ஃபார்ம் பண்ணும், இந்த மாதிரிங்க எனக்கு 40 தூசு வந்துருச்சு. பாருங்க, நமது உடம்புல இருக்கிற டாக்டர் பிட்யூட்ரி சுரப்பி இருக்கார் இல்லையா, அவருக்கு மேல் டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் யார் தெரியுமா? ஹைப்போதாலமஸ். ஹைப்போதாலமஸுக்கு மேல இன்னொரு பெரிய டாக்டர் இருக்காரு, அவருக்கு பேரு தாலமஸ். அவருக்கு மேல இன்னொரு டாக்டர் இருக்காரு, அவருக்கு பேரு பீனியல் கிளாண்ட். தமிழ்ல ஆனந்த சுரப்பின்னு பேருங்க. அந்த சுரப்பியை இதுவரைக்கும் எந்த சயின்டிஸ்டும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதே இல்லை, தெரியுங்களா? மனித உடம்புக்குள்ள பீனியல் கிளாண்ட் இருக்கு, உச்சியிலிருந்து ஒரு 2 இன்ச்சு கீழ் இருக்கும், சரிங்களா? அந்த கிளாண்டு இது வரைக்கும் யாரும் ஸ்கேன் பண்ணி ஆராய்ச்சி பண்ணதே இல்லைங்க. உயிரோடு இருக்கும் போது பல பேர்த்தோட மண்டையை உடைச்சே பார்த்துட்டாங்க. அது ஆவியாயிரும். செத்து போனதுக்கு அப்புறம் உள்ள போனா ஆவியாயிரும். அதை பிடிக்கவும் முடியல, என்ன தெரியல. பாருங்க, நமது உடம்புக்குள் ஆராய்ச்சியாளருக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. அதுக்கு நமது தமிழ் மக்கள் பேர் வச்சிருக்காங்க, ஆனந்த சுரப்பி. சிம்பிளா சொல்லட்டா, யார் ஒருவர் இந்த உலகத்தில் ஆனந்தமாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா வியாதியும் உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தும். முதல்ல வியாதி வராது. இந்த உலகத்தில் வியாதி வரக்கு ஒரே காரணம், என்னை பொறுத்த வரைக்கும் ஆனந்தமாக யாருமே வாழ்வது கிடையாது. நிம்மதியாக, அமைதியாக, சந்தோஷமா வாழ்ந்தா முதல்ல வியாதியே வராது. அப்புறம் ட்ரீட்மெண்ட். கடைசியா பாருங்க, நம்ம ஸ்பீச் எல்லாம் முடியும் போது கடைசி எங்க தெரியுமா போகும்? ஆனந்தமாக நிம்மதியாக வாழ்ந்தால் வியாதி குணமாகுங்கிறது தான் பாயிண்ட். பட் எடுத்தோன்னு அங்கே போக முடியாது, சில விஷயங்கள் செஞ்சுட்டு தான் போக முடியும். அதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. பீனியல் கிளாண்ட் தான் நமது உடம்பில் எல்லா வியாதிகளையும் குணப்படுத்துகிற ஆரோக்கியமான மருந்து இருக்கிற ஒரு இடம். அதை பற்றி அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது பிட்யூட்ரி சுரப்பி, சரிங்களா? பிட்யூட்ரி கிளாண்ட். இவர் என்ன பண்ணுவார்? லங்ஸு கிட்ட, சரி லங்ஸு உனக்கு 40 தூசு இருக்கா, இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணுவார்? நமது உடம்புக்குள்ள ஒரு சுரப்பி இருக்குதுங்க, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஹிஸ்டமைன். தமிழ்ல சொல்லட்டுங்களா? தும்மல் சுரப்பி. அவர் தூங்கிட்டு இருப்பார், தும்மல் சுரப்பி. அவர் எழுப்பி, தம்பி உனக்கு வேலை வந்துருச்சுவான்னு கூப்பிடுவார். அந்த ஹிஸ்டமைன் அப்படிங்கிற தும்மல் சுரப்பி என்ன பண்ணுவார்? வந்து நுரையீரல் 40 தூசு இருக்குமா, இந்த 40 தூசை வெளியே தூக்கி வீசுறதுக்கு தும்மல் உற்பத்தி பண்ணுமா? இந்த தும்மல் வரும்போது பாருங்க, துளி துளியா தண்ணி வருதா? ஒரு ஃபோர்ஸ், ஒரு ஃபோர்ஸ் வருதா? அப்போ தும்மல் சுரப்பிக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும், சக்தி வேணும். தும்மல் சுரப்பி என்ன பண்ணுது? உடம்புல தண்ணி எடுத்து, சக்தி எடுத்து, அந்த 40 தூசு இருக்கு இல்லையா, அதை போய் எடுத்து வெளியே வீசுதா? இப்ப சொல்லுங்க, தும்மல் என்பது வியாதியா, தும்மல் என்பது வைத்தியமா அப்படின்னு கேட்டா, என்ன பொறுத்த வரைக்கும் தும்மல் என்பது வியாதி கிடையாது, ஒரு வைத்தியம், சுத்தப்படுத்துற வைத்தியம், கிளீனிங் ப்ராசஸ். ஆனா நாம் என்ன பண்ணுவோம்? தும்மல் வர மாதிரி இருந்தா போதும், உடனே என்ன பண்ணுவோம்? எல்லா வீட்லயும் வச்சிருப்போம் ஏதாவது தைலம், ஏதோ ஒரு தைலம், அமிர்தாஞ்சன், விக்ஸ், நீலகிரி தைலம் எல்லா வீட்லயும் வச்சிருப்போம். ஏதோ ஒண்ணு எடுத்து என்ன பண்ணுவோம்? பெரிய புத்திசாலி மாதிரி எடுத்து தடவிக்கும். தும்மல் நின்று போச்சு. ஹலோ, தும்மலை நிறுத்தல, குப்பையை வெளியே போறதை நீங்க சப்ரஸ் பண்ணி அமுக்கி வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படி யாராவது தைலம் தடவனா
என்னாகும் யாருக்காவது தெரியுமா? தைல வாசம் இருக்கு இல்லையா, தைல வாசங்கிறது ஒரு ரவுடி பையன். அந்த தைல வாசம் உள்ள போய் அந்த நுரையீரல் இருக்கிற அந்த நுரையீரலுக்குள்ள வந்த தும்மல் சுரப்பி இருக்கு இல்லையா, ஹிஸ்டமைன், அதை ஆஃப் பண்ணிடும். மவனை இன்னொரு முறை தும்மனை குத்துமே அப்படி மிரட்டிடும். அந்த தும்மல் சுரப்பி என்ன பண்ணும், பயந்து போய் தும்மாது. நாம் என்ன பண்ணுவோம், பெரிய புத்திசாலி மாதிரி, எனக்கு தும்மல் என்ற வியாதி வந்துச்சு, நான் வைத்தியம் பார்த்து குணப்படுத்திட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம தப்பு பண்ணிட்டோம், உடம்புக்கு துரோகம் பண்ணிட்டோம். தைலம் வாசம் இருக்கிற வரைக்கும் ஒரு 4 மணி நேரம் இருக்குமா, 5 மணி நேரம் இருக்குமா, 5 மணி நேரத்துக்கு தும்மலே வராது. ஆனா அப்ப என்ன ஆகும், புதுசா தூசுகள் உள்ள போகுமா, இன்னும் ஒரு 40, 50, 60 உள்ள போகுமா. 5 மணி நேரத்துல 40 தூசு இருந்த இடத்துல 400 தூசு ஆயிருக்கும். 5 மணி நேரம் கழிச்சு தைல வாசம் தீர்ந்து போயிருமா. தும்மல் சுரப்பி வந்து பார்த்துட்டு, ஐயோ முதல்ல பார்க்கும்போது 40 தூசு தான் இருந்துச்சு, இப்போ 400 தூசு இருந்துச்சு, வாங்கப்பா இப்போ நான் போய் தும்மல் போட்டா 400 தும்மல் போடணும். 4 தும்பலுக்கே பயந்து போயிட்டார் இவரு. 400 தும்பல் நான் எங்க போறதுன்னு அது ஓடி போயிடும். இவர் என்ன பண்ணுவாரு, பிட்டுடி சுரப்பி இருக்கார் இல்லையா, இவர் என்ன பண்ணுவாரு, தம்பி நீ போயிட்டியா, சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த தும்மல் சுரப்பிக்கு ஒரு சீனியர் இருக்கார், அவரை கூப்பிடுவாரு. அவர் யாரு தெரியுமா, ரன்னி நோஸ், தமிழ்ல சொல்லிட்டா மூக்கு ஒழுகிற சுரப்பி. அவர் வந்து தண்ணியை ஊத்தி அந்த 400 தூசை கிளீன் பண்ணி தண்ணி வழியாக 400 தூசை மூக்கு வழியா மெதுவா ஒழுக்குவார். மூக்கு ஒழுகும். நம்ம என்ன பண்ணுவோம், பெரிய புத்திசாலி, இழுதுகிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல குப்பை இருக்கு, தரையில ஒரு விளக்குமாறு வச்சு பெருக்கி குப்பையை கொண்டு வெளியே வீசுறீங்க. இதுக்கு பேர் சுத்தப்படுத்துறது தானே, இது கெட்டதா? சரி, விளக்குமாறு போட்டு வரல, என்ன பண்ணுவோம், சில அழுக்கு இருக்கும், கரையா இருக்கும், தண்ணி ஊத்தி கழுவி அழுக்கு தண்ணி எடுத்துட்டு போய் பக்கெட்ல வீட்டுல இருந்து வெளியே கொண்டு ஊத்துவோமா? நீங்க வீட்டெல்லாம் 1 மணி நேரமா கழுவி அழுக்கு தண்ணியை பக்கெட்ல கொண்டு வெளியே தூக்கி வீசும் பொழுது, நான் வந்து அழுக்கு தண்ணி பக்கெட்டை வாங்கி பிடிச்சி உள்ள தூக்கி வீசினா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்? அதே மாதிரிதான் யாருக்காவது மூக்கு ஒழுகும் பொழுது அப்படின்னு இழுத்தீங்கன்னா உங்க உடம்புக்கு மகா கோவம் வரும். ஐயோ கஷ்டப்பட்டு லங்ஸை கிளீன் பண்ணி மூக்கு வழியா தண்ணியை வெளியே ஊத்துறேன், நீ பிடிச்சி உள்ள ஊத்துறியான கோவம் வருமா வராதா? மூக்கு ஒழுகும் போது இழுக்கிறது உடம்புக்கு செய்யற துரோகம். சில பேர் 2 நாளா மூக்கு ஒழுகிட்டு இருக்கு சொல்லுவாங்க. என்னங்க 2 நாளா மூக்கு ஒழுகுது? 2 நாளா ஒழுகல, முதல் முறை ஒழுகும் போது விட்டுருந்தா அப்படியே வருது, அது திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. எதுக்கு அவ்வளவு கஷ்டம்? அப்ப உடம்புக்கு 15 வேலை தானே. முதல் முறை வரும்போது விட்டுருந்தா 2வது முறை வேற தண்ணி வந்திருக்குமா? இப்படி கொஞ்ச நேரம் வந்து தண்ணி தீர்ந்து போச்சுன்னா அப்புறம் வராதா? நம்ம இழுக்கும் போது என்ன ஆகுது, திரும்ப திரும்ப உடம்பு திட்டுது, லங்ஸ் திட்டுது, இன்னும் அறிவு இல்லாம இழுக்கிறாரு இவரு, நான் கஷ்டப்பட்டு வெளியே தூக்கி வீசுறேன்னு சொல்லுமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. இப்படி நம்ம நுரையீரல் குப்பையை வெளியேற்றும் பொழுது அதுக்கு பேரு ரன்னி நோஸ், மூக்கு ஒழுகுதல். இப்ப எல்லாரும் சொல்லுங்க, மூக்கு ஒழுகுதல் என்பது நோயா இல்ல வைத்தியமா? கிளீனிங் ப்ராசஸ். இப்படி யாரெல்லாம் மூக்கு ஒழுகும் பொழுது என்ன பண்றோம், ஒண்ணு இழுக்கிறோம், இல்லைன்னா வைத்தியம் பார்க்கிறோமா, ஏதாவது மருந்து மாத்திரை லேகியம் இதை வச்சிருக்கிறோம், சிரப் எல்லா வீட்லயும் இருக்குங்க, எதையாவது எடுத்து சாப்பிட வேண்டியது, சாப்பிட்டோன்னு மூக்குள்ள நின்று போயிருமா? இப்படி வைத்தியம் பார்க்க கூடாது. ஏன்னா மூக்கு ஒழுகும் போது யாரெல்லாம் வைத்தியம் பார்க்குறீங்களோ அந்த குப்பையை லங்ஸுக்குள்ள அடக்கிட்டீங்க. அப்புறம் இப்படி மூக்கு ஒழுகும் போது யாராவது மருந்து சாப்பிட்றது, சிரப் சாப்பிட்றதுன்னு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அடங்கிருமா? ஒரு 4 நாளைக்கு அடங்கி கிடக்குமா? இந்த 4 நாள்ல இன்னும் 40 தூசு உள்ள போகுமா? இப்போ 4000 தூசு ஆயிடுச்சு. லங்ஸ் என்ன பண்ணோம், பிட்டுடி சுரப்பிட்ட போயிட்டு, ஏன்பா டாக்டர் இங்க பாருப்பா, முதல்ல 40 இருந்துச்சு, அப்புறம் 400 ஆச்சு, இப்போ 4000 ஆச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுமா இல்லையா? இவர் என்ன பண்ணுவாரு, ஓகே தும்மலும் வேண்டாம் மூக்கு ஒழுகுறது வேண்டாம், அதை விட சீனியர் ஒருத்தர் அனுப்புவாரு. அவர் யாரு தெரியுமா? சளி. அதுக்கு இங்கிலீஷ்ல மியூக்கஸ்னு பேருங்க. சளி உருவாகி லங்ஸ்ல போய் அங்க இருக்கிற 4000 தூசையும் பெரட்டிட்டு மூக்கு வழியா வெளியே வருமா? நம்ம என்ன பண்ணுவோம், சளி வரும் பொழுது மறுபடியும் இழுக்க ஆரம்பிப்போமா? இப்படி சளி வரும் பொழுது இழுத்தா அது நல்லதா கெட்டதா?
யோசிச்சு பாருங்க, சளி என்பது வியாதி இல்லை, சளி என்பது சுத்தப்படுத்துற வைத்தியம். இப்படி சளி வரும் பொழுது அதுக்கு மருந்து, மாத்திரை, லேகியம், சிரப் இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? சளி கட்டிக்குமா? அப்புறம் என்ன ஆகும்? ஒரு 40 நாள் 50 நாளுக்கு அப்புறமா சளி நிறைய ஆயிருமா? அதுக்கு பேரு நெஞ்சு சளி.